ஹே காய்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கோவா பாரடைஸ் பீச்சில் நடந்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நாங்கள் கோவாவில் கோகோ ஹெரிட்டேஜ் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே காலையில் ஒரு அழகான மயில் ஒன்று வந்திருந்து அது நம்ம வீடியோவில் எவ்வளோ அழகாக கேப்சர் ஆகிருக்குன்னு பாருங்களேன். மார்னிங் 9 o'clock போல் டிஃபனை முடிச்சுட்டு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்த கேபில் நாங்கள் பாரடைஸ் பீச் போகிறதுக்கு கிளம்பிட்டோங்க. கோவாவை சுற்றி நிறைய பேக் வாட்டர்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் வாட்டர்ஸில் ஒன்று தான். ஒரு வழியாக ஒரு 1 hour ஜேர்னிக்கு அப்புறம் நாங்கள் பீச்சை ரீச் ஆனோம். பீச்சில் யாருமே இருந்த மாதிரி தெரியல. பீச் கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு. ரீச் ஆன கொஞ்ச நேரத்துலேயே எங்களோட பம்பர் ரைடு அண்ட் போட் ரைடு ஆக்டிவிட்டீஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த போட் ரைடை நான் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது உண்மையிலே அந்த ரைடு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே ஸ்கூபா டைவிங் ஆக்டிவிட்டீஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்கூபா டைவிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸில் ஒரு கிளாஸ் மாஸ்க் ஒன்று போட்டு விடுவாங்க. அது நம்ம டீப் இன்சைடு வாட்டர் போகும்போது மீன் எல்லாம் ரொம்ப விசிபிளாக தெரியும். அண்ட் வாயில் ஒரு ஆக்சிஜன் கிளிப் மாதிரி ஒன்று மாட்டி விடுவாங்க. ஸோ அதனால நம்மளால் ஈஸியாக சுவாசிக்க முடியும். நீங்கள் வாய் வழியாக மட்டும்தான் மூச்சு விடணும். சப்போஸ் நீங்கள் மூக்கு வழியாக மூச்சு விட ட்ரை பண்ணிங்கன்னா மூச்சு திணற ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா இன்னும் டீப் இன்சைட் த வாட்டர் கூட்டிகிட்டு போவாங்க. உங்களால் முடியல, சப்போஸ் மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்களை டக்குன்னு மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆல்சோ உங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வீடியோவில் சூப்பராக ரெக்கார்ட் ஆகிருக்கும். நிறைய மீன்களை நம்மளை சுற்றி வர வைக்கிறதுக்காக இவங்க வந்து நிறைய ஃபிஷ் ஃபுட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மீன்கள் நம்மளை சுற்றி வரும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் கோவா போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கூபா டைவிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு 5 to 10 minutes ஸ்கூபா டைவிங்கை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டியான பேராசைலிங் போகணும். பேராசைலிங் பண்ணணும்னு எனக்கு சின்ன வயசுலேயே ஆசை. பட் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சுது இதுவும் பேக்கேஜில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்துட்டு கடலில் நம்மளை வந்து டிப் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுறாங்க. சரி வந்ததே வந்துட்டோம், இந்த பேராசைலிங்கை ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டிப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன மைண்ட் செட்டில் இருந்தான்னு தெரியல, தண்ணியில் போட்டு நம்மளை அடித்து துவைச்சி எடுக்கலாம். நம்ம வந்து கரை எங்கே இருக்கு? அது அங்கே இருக்கு. அதோ அது நம்ம ரொம்ப கிட்ட. பாபா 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 போஸ் அடே ஓடே பாபா போஸ் கோச்சடுங்க. நான் குளிக்கல. அது போனா எல்லாருக்கும் போச்சுதான். நான் இந்த பேராசைலிங்கை கொஞ்சம் என்ஜாய் பண்ணதுனால அந்த ஆப்ரேட்டரும் என்ன நினச்சாருன்னு தெரியல, ரொம்ப நேரம் என்னை வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு வழியாக அந்த பேராசைலிங் முடிச்சுட்டு என்னை வந்து இறக்கி விட்டார். ஒரு வழியாக எங்களோட வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் கேப் ஏரியாவுக்கு போனோம். அங்கே நம்ம பசங்க ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள்.